நண்பர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஆதி குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கிய நேரம் பகுதியில் இன்று நாம் பார்ப்பது கொரோனாவுடன் போராட உடலை தயார் செய்வது எப்படி. இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. எங்களை ஊக்கப்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கொரோனா வைரஸின் தாக்குதல் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. எதிர்ப்பு சக்தி நம்மிடம் இருந்தால் எந்த நோயும் நம்மை அண்டாது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க ஆரோக்கியமான சத்தான உணவுகளை சாப்பிடுவோம். என்னென்ன உணவுகள் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். பாரம்பரிய அரிசி வகைகளான கருப்பு கவனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார் அரிசி, கருங்குருவை, காட்டு யானம் போன்ற அரிசிகளை நம் உணவில் கட்டாயம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். சிறுதானியங்களான ராகி, கம்பு, சோளம், திணை, வரகு, சாமை, குதிரைவாளி போன்ற அரிசிகளையும் தானியங்களையும் நம் உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். விட்டமின் சி நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். விட்டமின் சி உள்ள உணவுகளான கொய்யா, ஆரஞ்சு, அன்னாச்சி பழம், நெல்லிக்காய், கருப்பு திராட்சை, பப்பாளி ஆகிய பழங்களை நம் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். விட்டமின் இ நிறைந்த உணவுகளான வால்நட், பாதாம், பிஸ்தா, முந்திரி போன்ற நட்ஸ் வகைகளையும் நம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். தக்காளி ரசம், மிளகு ரசம் குடிப்பது நல்லது. ரசம் செய்யும் பொழுது அதில் சீரகம், மிளகு, பூண்டு, பெருங்காயம் ஆகியவற்றை சேர்ப்பதனால் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. சுவாச பாதையில் ஏற்படும் தொல்லைகளை போக்குகின்றது. சுக்கு, மிளகு, திப்பிலி, அன்னாச்சிப்பூ, கிராம்பு போன்றவைகளை நம் உணவில் சேர்த்து கொண்டால் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவும். சுவாச பாதையில் ஏற்படும் தொல்லைகளை நீங்கும். கசப்பு சுவை, துவர்ப்பு சுவை உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டங்கத்திரி, பாகற்காய், சுண்டைக்காய் ஆகியவற்றில் கசப்பு சுவை, துவர்ப்பு சுவை உள்ளது. அதனால் அதை நம் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். விட்டமின் டி மிகவும் அவசியம். அதனால் சூரிய ஒளி நம் உடலில் படுமாறு வெயிலில் சிறிது நேரம் நாம் இருக்க வேண்டும். முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, வெந்தயக்கீரை, புதினா மற்றும் பசலைக்கீரை தினம் ஒரு கீரையாவது நம் உணவில் சேர்த்து கொள்ளுதல் அவசியம். சுடுநீரில் கல் உப்பு கலந்து வாய் கொப்பளிப்பது நல்லது. படத்தில் காண்பது போல செய்வதால் வாயில் மற்றும் தொண்டையில் உள்ள கிருமிகள் வெளியேறிவிடும். தூதுவளை, கற்பூரவள்ளி, துளசி போன்ற மூலிகைகளை பயன்படுத்தி ஒரு தேநீராக அருந்தினால் நுரையீரலுக்கு கவசம் போல் செயல்படும். தூதுவளை இலை ஒரு கைப்பிடி, ஆடாதோட இலை 1, கற்பூரவள்ளி இலை 2, துளசி 5, இதனுடன் கொஞ்சம் மிளகு, கருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து ஒரு தேநீராக குடித்து வர நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும், வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன என்பதை ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இந்த நோய் சுவாச மண்டலத்தை தாக்குகிறது. அதனால் நாம் பிராணாயாமம் பயிற்சி, உடற்பயிற்சி போன்றவைகளை செய்து நம் சுவாச மண்டலத்தை பலப்படுத்துவோம். வருமுன் காப்போம் என்ற முறையில் மேற்கூறிய உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்போம். வந்தபின் மருத்துவரின் ஆலோசனையை பெற்று செயல்படுவோம். இதுவரை என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம் என்பதை பார்த்தோம். இனி எந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். குளிர்சாதன பெட்டியில் வைத்து எந்த உணவுகளையும் சாப்பிடக்கூடாது. ஐஸ்கிரீம் போன்றவைகளை சாப்பிடக்கூடாது. ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடக்கூடாது. வெளியில் கட்டாயம் சாப்பிடக்கூடாது. வீட்டிலேயே சமைத்து சாப்பிடுவோம். சத்தான உணவுகளை சாப்பிடுவோம். ஆரோக்கியமாக இருப்போம். வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.